ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வெற்றிலை கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே நான் ஒரு 4-5 பொருட்கள் சேர்த்துருக்கேன். அது என்னென்ன எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கஷாயத்துக்கு நான் ஒரு 4-5 வெற்றிலை எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து 4 பேர் குடிக்கிற அளவு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் நிலவேம்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் நிலவேம்பு எடுத்திருக்கேன். பொடியாக கிடச்சதுன்னா நீங்கள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வேர் இருக்கிறதுனால நான் வேர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 6-7 கிராம்பு, ஒரு 10-15 மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறமா துளசி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் சுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதிமதுரம், இது ஆடாதோட இலை பவுடர், இது அக்கராகாரம். இது எல்லா பவுடருமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது சித்திரத்தை பவுடர். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் இப்போ போட்டுக்கலாம். வெத்தலை போடுறதுக்கு முன்னாடி அந்த காம்பை பிச்சிருங்க. வெத்தலையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பவுடரும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஆடாதோட இலை வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதிமதுரம் பவுட்ரு வந்து தொண்டை புண்ணுக்கு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அக்கராகாரம் கை கால் வலிக்கு நல்லா கேட்கும். சித்திரத்தை பவுட்ரு உங்கள் இம்யூனியை நல்லா பூஸ்ட் பண்ணிவிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக இல்லை, ரொம்ப குறன்னு இருந்தால் போதும். இது எல்லாத்துலேருந்து நான் காக்கா ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. அது இந்த கஷாயத்தை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். நல்லா டே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த கொரோனா சுச்சுவேஷனில் இது மாதிரி கஷாயம் கொடுத்தா தான் நம்மளோட இன்னும் நல்லா பூஸ்டப் ஆகும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் நல்லா பொடியை எடுத்து வச்சிட்டேன். நான் இப்போ 4 பேர் கொடுக்கறதுனால 3 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த கஷாயம் வந்து ஒரு 6 டம்ளர் கொடுத்தா போதும். பசங்களுக்கு 6 டம்ளர் கொடுத்தா போதும். பெரியவங்களுக்கு 3/4 டம்ளர் கொடுத்தா போதும். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும் அது. அதனால் நான் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு வச்ச பவுடர் இதில் சேர்த்துடலாம். நல்லா நம்ம பொடி பண்ணதுனால அது ரொம்ப வத்தணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிச்சாவே போதும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டேன். இனிப்புக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லை வெல்லம் இருந்தால் கூட பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். நான் நிலவேம்பு சேர்த்துருக்கிறதுனால பசங்க கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் குடிப்பாங்க. அதனால் இது இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுவும் உடம்புக்கு நல்லது. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. அதனால் இது 1/2 டம்ளர் பசங்களுக்கு கொடுத்தா போதும். இந்த வெற்றிலை, துளசி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல உங்கள் இம்யூனி வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா கூட்டும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு தாங்க பசங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் நம்ம குடிச்சிக்கலாம். நீங்களும் இந்த கஷாயத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.